வெடி மட்டும் காட்டுங்க. மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு இடம், அந்த மாதிரி இங்கேயும் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு இடமும் இப்போ இங்கேயும் தெரியும் ஒரு சின்ன ஸோ ஒரு இடத்துலையும் வந்து ஒரு வெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்தையும் நான் கொண்டு போய் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஹாய் ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். வணக்கம். ஸோ கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்கோம். சிவகாசியில் வந்து ஜீவா ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு கிராக்கர் கம்பெனி ப்ளஸ் ஒரு ஏஜென்சி, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து மேனுஃபேக்சர் அண்ட் ரீட்டெயில், ஹோல்சேல் எல்லாமே பண்ணுறாங்க. ஆக்சுவலி சன் டிவி, சன் நியூஸில் இதில் கூட பார்த்துருப்பீங்க, பாலிமர் நியூஸ் இதிலெல்லாம் வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 டேஸ் முன்னாடி கூட இவங்க சன் நியூஸில் வந்து இவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வெல் நோன் கிராக்கர் கம்பெனி இங்கே சிவகாசியில். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 30 இயர்ஸாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் 5 இயர்ஸாக இங்கே ரீட்டெயில் அண்ட் ஹோல்சேல் அவுட்லெட்டு இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஓனரை பார்த்து பேசும்போது அவர் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக தருவார். வீடியோட இடையிலே அவர் பேசும்போதே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. இல்லைனா நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் போஸ்ட்டாக நான் போடுறேன். அதை நீங்கள் உள்ளே போயிட்டு நான் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைனா இவங்களோட நம்பர் வந்து அவரே சொல்லுவார். ஸோ அந்த நம்பர் சொல்லும்போது அதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவர்கிட்ட ப்ரைஸ் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த வருஷம் வந்து சரம் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன வச்சுருக்காங்க அப்படின்றதும் நம்ம போய் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். அவர்கிட்டையும் போய் டீட்டெயில்ஸ் கேட்போம். ஸோ வாங்க அவர் ஓனர் முதல்ல போய் பார்ப்போம். வணக்கம் அங்கிள். வணக்கம் சார். உங்கள் பேர் சொல்லுங்கள் அங்கிள். சார், என் பேர் ராமு, சிவகாசி. ஓகே. இங்கே எவ்வளோ வருஷமாக இந்த இது தொழில் சார்? எனக்கு வந்து ஒரு 15 வருஷம் இந்த பைரோஸ் ஃபீல்டில் அனுபவம் இருக்குது சார். ஆனால் என்னோடய கடை வந்து நான் ஒரு 5 வருஷமாக தான் பட்டாசு கடை வச்சுருக்கேன். இது போக எங்களுக்கு வந்து ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி ரொம்ப காலமாக வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ தான் கடை வந்து 5 வருஷமாக வச்சுருக்கீங்க. ஃபேக்ட்ரி அனுபவம் வந்து 30 வருஷம் எனக்கு. 30 வருஷம் அனுபவம். சூப்பர். ஓகே. இப்போ வந்து இது வந்து நம்ம இருக்கிற இந்த இடம் வந்து கடை மட்டும்தான்? ஆமாம், பட்டாசு கடை. ஓகே. இங்கே வந்து ஹோல்சேல் ரீட்டெயில் எல்லாமே பண்ணுறீங்க? ஹோல்சேல் ரீட்டெயில் அதிகமாக உண்டு சார். ஓ சூப்பர். இங்கே எத்தனை பிராண்ட் வச்சுருக்கீங்க நீங்கள்? சார், இங்கே வந்து சிவகாசியில் வந்து முன்னணி கம்பெனிகள், ஓகே, ஒரு 7-8 கம்பெனி, தரமான கம்பெனியோட பட்டாசு வந்து எங்கள் கடையில் இருக்குது. ஓகே. ஒரு 7-8 கம்பெனியோட எல்லாமே மிக்ஸ்டாக எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்கீங்க? ஆமாம் ஆமாம் சார். ஓகே. தோராயமாக மொத்தமாக சேர்த்து எவ்வளோ வெரைட்டிஸ் அப்போ இருக்கும்? இந்த வெடிகள், இந்த அவுட்டு எல்லாமே சேர்த்து எவ்வளோ இருக்கும் வெரைட்டி? எங்கிட்ட வந்து மொத்தம் வந்து 360 வெரைட்டி இருக்குது சார். 360 வெரைட்டி சார். சூப்பர். ஓகே. பட்டாசு, அவுட்டு எல்லாமே சேர்த்து? ஆமாம், எல்லாமே சேர்த்து. ஓகே. இப்போது சில பெரிய பெரிய பிராண்டு, இப்போ வெல் நோன் பிராண்டுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் வந்து காக் பிராண்டு, இதெல்லாம் வந்துட்டு எப்போவுமே வருஷத்தில் எல்லா நாட்களும் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் பிராண்டும் இருக்கா? இருக்குது சார். எல்லா நாட்களும் இருக்கும்? எல்லா நாட்களும் இருக்குது சார். இன்னொன்று நான் கேள்விப்பட்டேன், இந்த சரவெடி எல்லாம் பேன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரவெடி வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து மாற்றாக நாங்கள் வந்து இந்த வட்டம் வந்து மேஜிக் விப்பு, அந்த மாதிரி ஒரு கிராக்லிங் வாலா, அந்த மாதிரி உள்ள வாலா வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். மார்க்கெட்லேயும் உள்ளே கொண்டு போயிட்டோம். நல்ல சேல்ஸ் ஆகுது. மக்கள் அதை வந்து விரும்பி வாங்குறாங்க. ஓ சூப்பர். எல்லா ஊர்களுக்கும் நீங்கள் வந்து இந்த பட்டாசு வந்து ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாமே நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது உண்டா? உண்டு சார். இப்போ நான் ரீட்டெயிலாக நான் மினிமம் ஏதாவது ஆர்டர் இருக்கா? நான் வெளி ஊர்லேருந்து நான் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு. சார், ஒரு 3000 ரூபா பார்சலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து போடக்கூடியதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 3000 மினிமம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். கண்டிப்பாக. இந்த பார்சல் சார்ஜஸ் எல்லாம் வரும்போது உங்களுக்கு அது நல்ல, ரொம்ப சின்ன பார்சல் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற வேல்யூ இருக்கும். ஓகே, கண்டிப்பாக. நைஸ். ஸோ எனக்கு அப்படியே ஒரு வெரைட்டி எனக்கு காட்டுறீங்களா? வாங்க பார்ப்போம் சார். வாலாக்கு பதிலாக இந்த மேஜிக் விப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இது மெயின் வந்து குப்பை வந்து சேராது. குப்பை சேராது. 2 நிமிஷத்துக்கு மேலே வெடிக்கும். சவுண்ட் நல்லாயிருக்கும். நைட்டு நம்ம பொறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிராக்லிங் சேர்ந்து வரும். ஓ ஓகே. ரொம்ப அருமையான ஐட்டம் இது. ஓகே. இது சவுண்ட் எப்படி அதே வாலா அளவுக்கு சவுண்ட் இருக்குமா, இல்லை கொஞ்சம் நார்மலாக இருக்குமா? வாலா அளவுக்கு இருக்குது சார். வாலா அளவுக்கு இருக்குது. டைமிங் நல்லா இருக்குது. மக்கள் விரும்பி இதை வாங்குறாங்க. ஓ சூப்பர். எவ்வளோ நேரம் சொல்றீங்க? 2 நிமிஷத்துக்கு மேலே வெடிக்குது. 2 நிமிஷம் மேலே? இது எவ்வளோ பெருசான வாலா? வாலா வந்து இந்த லென்த்து தான் சார். ஓ பரவாயில்லையே. 2 நிமிஷத்துக்கு மேலே நின்று வெடிக்கும். ஓ சூப்பர் அங்கிள். ஆமாம் சார்.
ஓகே, இப்போ அடுத்த வெரைட்டி பார்ப்போம்மா. புது வெரைட்டி இது வந்து இந்த வருஷம் தான் வந்திருக்கு. ஆமாம் சார். சூப்பர். இந்த வருஷம் புதுசாக ஓகே கம்பி மத்தாப்பில் ஆர்டின் வடிவ கம்பி மத்தாப்பு. ஆர்டின் வடிவத்தில் இருக்கும். ஆமாம், ஆர்டின் வடிவம் கம்பி மத்தாப்பு சார். ஓ ஓகே. இதுக்கு பிறகு ஸ்டார் வடிவ கம்பி மத்தாப்பு சார். ஓ, ஸ்டார் ஆர்டின் இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு சார். ஓகே. இது போக பார்த்தீங்கன்னா இந்த ராட்டின வடிவ கம்பி மத்தாப்பு. ஓ ஓகே ஓகே. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை தூங்கும்போது மேலே அந்த ராட்டின மாதிரி சுற்றும் பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம். அதை மாதிரி இதை பற்ற வைக்கும்போது ஒரு 6 கம்பி மத்தாப்பு வந்து விரிஞ்சு ராட்டின மாதிரி சுற்றும் சார். ஓ, இது எப்படி கையிலே பிடிக்கிற மாதிரியா? கையில் பிடிக்கிற மாதிரி ஹேண்டில் கொடுத்துருக்கோம் சார். ஓ, ஹேண்டில் கொடுத்துருக்கோம், அழகாக சுற்றும் சார். அது சூப்பர் சூப்பர் சூப்பர். இது வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு, அதிகமான ஆர்டர் எங்களுக்கு வருது சார். சூப்பர் சார். ஆமாம் சார், நல்லா இருக்கு. இப்போ அடுத்தது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து லாலிபாப் அப்படிங்கிற ஒரு மத்தாப்பு கம்பி மத்தாப்பு. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே அதிகமான டைமிங்கில் வெடிக்குது. இது ஒரு 2 நிமிஷம் வெடிக்கும். 2 நிமிஷம்? ஆமாம், 2 நிமிஷம் வெடிக்கும் சார். இது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்க லாலிபாப்புங்கிற ஒரு ஐட்டம். மத்தாப்பு மாதிரி தான் அந்த ஐட்டம் இருக்கும். சூப்பர் சூப்பர். ஆமாம் சார். ஓகே, அடுத்த வெரைட்டி. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கியூன் சொல்லி டின்னில் போட்டிருந்தாங்க. ஓகே. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வடிவம் கன் வாட்டர் கியூன். ஓ, வாட்டர் கியூன் வந்து டின் வடிவம். ஓகே. வாட்டர் கன் வந்து துப்பாக்கி வடிவத்தில் இருக்குது. இந்த துப்பாக்கியில் இங்கே வந்து சாட்டை வந்து பற்ற வச்சோம்னா புஷ்வானை வந்து ஃப்ளவர் வந்து புஷ்வானை மாதிரி வரும். இந்த இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் அந்த வர்ற புஷ்வானம் கையில் பட்டாலும் சுடாது, நம்ம ட்ரெஸ் மேலே பட்டாலும் பாதிக்காது. அதான் இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் சார். அப்போ நல்ல சேஃப்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க முதல்ல எல்லாருமே வெடிக்கலாம் சார். சூப்பர், நைஸ். அப்புறம் அடுத்த வெரைட்டி என்ன வந்திருக்காங்க? இந்த வனிதாவில் வந்து இது வந்து பஸ் வடிவம் கிராக்லிங் பவுண்டன். 3 பஸ்ஸு, 3 பீஸு 3 கலரில் இருக்கும். ஆமாம் சார், மூணு பீஸு 3 விதமாக இருக்கும் சார். இதில் வந்து கிராக்லிங் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும் சார். மக்கள் வந்து இது கார் வடிவத்தில் இருக்கிறதுனால மக்கள் இதை குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குறாங்க சார். சூப்பர் சூப்பர். ஒரு பொம்மை கார் மாதிரி இருக்குது. ஆமாம், பொம்மை கார் மாதிரி இருக்குது சார். சூப்பர். ஸோ இது எப்படி, இது புஸ்வானம் மாதிரியா? ஆமாம், கலர் புஸ்வானம். ஓகே. இதுவும் நீங்கள் இந்த சொன்ன மாதிரி கொஞ்சம் கைக்கெல்லாம் இல்லை சார். இந்த வாட்டர்னு பேர் போட்டுருக்கு பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மட்டும்தான் மக்களை பாதிக்காது, மற்றது எல்லாம் சுடும். ஓகே, கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். ஆமாம் சார், பார்த்து. சூப்பர். இது வந்து வனிதாவில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சார். வனிதா பிராண்ட். ஆமாம், சிங்கம் வடிவில் ஓகே கிராக்லிங் பவுண்டன். ஓ ஓ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் வந்து இங்கே இருக்கும் சார். ஓ. இதை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே வச்சோம்னா ஓகே இங்கே ஒரு கிராக்லிங், நடுவில் ஒரு கிராக்லிங், இங்கே ஒரு கிராக்லிங் அப்படின்னு சொல்லி 3 பவுண்டன் வந்து இதை வந்து நைட் நேரம் பொறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், 10,000 வெடிக்கிற எஃபெக்ட். ஓ ஓகே. அவ்வளோ எஃபெக்ட் இருக்கும். ஓகே. ரொம்ப அருமையான பீஸு. குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குது. சூப்பர். இதை வந்து எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க சார். சூப்பர். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆமாம், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு வாழா எஃபெக்ட் இருக்கும். ஃப்ளவர் பாட்டு புஷ்வான அந்த எஃபெக்ட் இருக்கும். 2-in-1 ஃபங்க்ஷன் இதில் உண்டு சார். ஓ, வாழா நீங்கள் சொல்லும்போது அந்த படபடன்னு வெடிக்கும். படபடன்னு வெடிக்கும். சவுண்ட் நல்லா இருக்கும். ஆனால் சவுண்ட் நல்லா இருக்கும். புஷ்வானத்தோட சேர்ந்து கிராக்லிங் வரும்போது அந்த வாழா எஃபெக்டும் சேர்ந்து வரும் சார். சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்போ அதே மாதிரி தான் இந்த மயிலும் நான் ஆக்சுவலி கேள்விப்பட்டேன். அதே மாதிரி தான் இல்லை இது? புஷ்வானம் மாதிரி தான் இல்லை சார். இது வந்து ரெண்டு வருஷமா இந்த படா பீகாக் வந்து வருது. ஓகே. இது வந்து ஆர்எஸ்ஆர் பிராண்டு. ஓகே. இந்த படா பீகாக் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 முகம் கொண்டது சார். ஓகே. இந்த இடத்துல நம்ம வந்து பற்ற வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக 5 வந்து பவுண்டன் எரியும். ஒரு மயில் வந்து தோகை விரிச்சு ஆடுற மாதிரி ஃபங்க்ஷன் வரும். இது ரொம்ப நல்ல அருமையான ஐட்டம் சார். இதுவும் மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இந்த வருஷம் வந்து புதுசாக இது வந்து 5 முகம் கொண்ட பிங்க் கலர் படா பீ ஃபவுல். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புதுசாக வந்து போட்டிருக்கிறாங்க. சிவகாசியில் இந்த கம்பெனியில் மட்டும்தான் பிங்க் கலர் போட்டிருக்கிறாங்க. இது வந்து நல்லா இருக்குது சார். மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இருக்குது, இந்த பொருளுக்கு வந்து இருக்குது. அதுக்கும் இதுக்கும் கலர் டிஃப்ரென்ஸ் மெயினாக சார். ஆமாம் சார். இது வந்து நார்மல் கலர் சார். இது வந்து பிங்க் கலர். பிங்க் கலரில் வரும். பியூர் பிங்க் வரும். நைட்டு பொறுத்தணும்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது சார். சூப்பர் சூப்பர் சார். இது வந்து டமோ ஃபைரோஸ் பென்டா லைட்டிங் பால் சார். ஓகே. இதோடைய ஃபங்க்ஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா 4 விதமான ஃபங்க்ஷன் சார். ஒரே பவுண்டன் 4 விதமான ஃபங்க்ஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளவர் பாட்டு புஷ்வானை எரியும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கிராக்லிங் புஷ்வானை வந்து எரியும். 3வது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாட் வந்து மேலே போய் அடிக்கும் சார். 4வது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாட்டோடு சேர்ந்து 5 லைட்டிங் பால்
மேலேருந்து கீழே விழுவும் சார். அந்த லைட்டிங் பால் வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டே கீழே விழுகும். குழந்தைகள் வந்து இதை எடுத்து வந்து விளையாடலாம். ஓ ஆமாம் சார், சூப்பர். இது ரொம்ப நல்ல ஐட்டம் சார். 4-in-1 ஃபங்க்ஷன், ஒரு பவுண்டனுக்குள்ள. ஓ சூப்பராக இருக்கே. ஃபென்டல் இது எவ்வளோ ஹைட்டு போகும் இந்த பால்ஸ் நீங்கள் சொல்கிறீங்களா? அது எவ்வளோ ஹைட்டு போகும்? ரொம்ப தூரம் ஹைட்டு போகுமா சார்? குறைஞ்சது ஒரு 40 அடி 50 அடி மேலே போகும் சார். ஓ நம்ம இந்த 7 ஷாட்ஸ் அந்த மாதிரி அந்த உயரம் போகும் சார். சோட்டா பென்சி உயரம் போகும் சார். சூப்பர் சூப்பர் சார். இது வந்து ட்வின் லைட்டிங் பால். அதே ஃபங்க்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு புஷ்வானம் சார். ஓகே. அதுக்கடுத்து மேலே போய் ஒரு ஷார்ட்ஸு. ஓகே. மேலே வந்து இதில் வந்து ட்வின் லைட்டிங் பால் மேலேருந்து கீழே விழுவும் சார். இது வந்து ரொம்ப அருமையான ஐட்டம். அதே மாதிரி தான், ஆனால் இது 2 பால், அது 4. அது பெருசு, இது சின்னது. ஆமாம் சார், ஆமாம். சூப்பர் சூப்பர். ஒன் சவுண்ட் சார். அது எல்லாமே சிங்கிள் சவுண்ட். ஒன் சவுண்ட் கிராக்கர்ஸ். அதுலேயும் நீங்கள் சைஸ் வாரியாக நிறைய வச்சுருக்கீங்க? இருக்குது சார். அதில் 8 வெரைட்டி வச்சுருக்கோம் சார். 8 வெரைட்டி? 8 வெரைட்டி இருக்குது. வா. இதில் இந்த டபுள் ஷாட் இதெல்லாம் கூட வச்சுருக்கீங்களா? டபுள் ஷாட் இருக்குது சார். ஆனால் இங்கே இல்லை சார், கடையில் இருக்குது. கடையில் இருக்குது. ஓகே சார். எங்கிட்ட வந்து அனைத்து விதமான கிஃப்ட் பாக்ஸுகளும் கிடைக்கும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 21 ஐட்டம் சார். ஸ்கூபி டூ. ஓ சூப்பர். ஸ்கூபி டூ. இதுக்குள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி பின்னாடியே நாங்கள் வந்து எல்லாமே பிரிண்டட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகே. எல்லா பொருள்களுமே தரமான பொருள்களாக இருக்கும் சார். நைஸ் நைஸ். கிட்டத்தட்ட 21 பொருள் இருக்குது. ஆமாம் சார். சூப்பர். இந்த 21 ஐட்டம் பேர் வந்து ஸ்கூபி டூ. ஓகே சூப்பர். அடுத்ததாக வந்து எங்கிட்ட வந்து 25 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ். அமேசான் இதோட பேர். அமேசான். அமேசான். இதுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி படத்தோட அந்த நேமையும் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து 25 பீஸு. ஆமாம், உள்ள 25 ஐட்டம். அது 21. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சைஸ் வாரியாக வச்சுருக்கீங்க? ஆமாம் சார். அப் டு எவ்வளோ வரைக்கும் இருக்குது சார்? அப் டு வந்து 51 வரைக்கும் எங்கிட்ட இருக்குது சார். 51. ஆமாம். அது போக நாங்கள் விஐபி பாக்ஸ் வரை எங்கிட்ட உண்டு சார். அப்படியா? விஐபி பாக்ஸ்னா என்ன? விஐபி பாக்ஸ்னா அதில் வந்து ஃபேன்சி ரகம் வந்து அதிகமாக இருக்கும் சார். ஃபேன்சி ரகம் அதிகமாக இருக்கும். அதில் உள்ள பொருள்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொருளாக நாங்கள் வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி அவுட் இந்த மாதிரி எல்லாம். இப்போ வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து எப்படி விரும்புகிறாங்கன்னா, எங்களுக்கு ஒரு 3000 ரூபா கிஃப்ட் பாக்ஸ் வேணும், அதை வந்து ஒரு பாக்ஸாகவே பண்ணி கொடுத்துருங்க, விஐபி பாக்ஸில் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய பெரிய அவுட்டு, புஷ்வானத்திலே பெருசு, தரச்சக்கரத்திலே பெருசு, வெடிக்கிற லக்ஷ்மி வெடிகளே பெருசு, அது மாதிரி டீலக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே உள்ளே வச்சு பண்ணி தரோம் சார். சூப்பர். அப்போ அதில் வந்து வெரைட்டி இருக்கா? அதுலேயும் சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு இருக்கா? எந்த இதில் விஐபி கேட்டகரி சொல்கிறீங்க? விஐபி கேட்டகரியில் வந்து ஒரு 2-3 வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம் சார். ஓ எத்தனை பீஸ் வரும் அதில்? இப்போ இதில் அதில் வந்து அதிகபட்சம் 40லேருந்து 50 ஐட்டம் வரைக்கும் பண்ணுறோம் சார். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவீங்க? பண்ணி கொடுத்துருவோம். மினிமம் ஆஃப் 3000 rupees. 3000 இருக்கணும் சார். ஓகே நைஸ் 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 சார். ஒரு 5 நாளைக்கு தீபாவளிக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஆர்டர்கள் நிறையா வந்தால் ஈஸியாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஈஸியாக இருக்கும் சார். ஓகே. இவங்க மக்கள் வந்து என்ன எப்படி இருக்கிறாங்கன்னா, கடைசியில் தீபாவளிக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுடைய திங்கிங்கே வருது. அப்படி வரும்போது எங்களுக்கும் வந்து சரியாக வந்து சப்ளை வந்து பண்ண முடியல. மக்கள் வந்து ஒரு 10 நாள் 20 நாளைக்கு முன்னாடி வந்து பண்ணால் ரொம்ப அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு வந்து டெலிவரி கஸ்டமருக்கு நல்ல திருப்தியாக பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கும் சார். கண்டிப்பாக. சூப்பர். ஃபீஸ்ட்டு. ஓகே. 51 ஐட்டம் சார். 51 ஐட்டம். ஆமாம், 51 ஐட்டம். இதில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த 51 ஐட்டம் என்னென்ன வச்சுருக்கோம், அதனுடைய பொருள்களோட படம் ஃபுல் லிஸ்ட் இருக்கே. ஆமாம் சார். சூப்பர் சூப்பர். ஓ இதுலேயே நிறைய அவுட்டு இதெல்லாம் இருக்குல்ல சார்? சவர் ஐட்டங்கள், ஃபேன்சி ஐட்டங்கள் எல்லாமே இதில் வந்துடும் சார். நைஸ் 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 நைஸ். சூப்பர். ஸ்பெஷலாக இப்போ ஹோல்சேல்னு வாங்கும்போது இந்த மாதிரி ஏதாவது டிஸ்கவுண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்? ஹோல்சேல்னு பண்ணும்போது அவங்களுக்கு தனி டிஸ்கவுண்ட் உண்டு சார். ஓகே. ரீட்டைல் வந்து நீங்கள் இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணால் கூட ரீட்டைல் பண்ணலாம் சார். ஃபோன் பண்ணி கொடுத்தா கூட நாங்கள் உடனே எங்களுக்கு 10 மணிக்கு உங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சுன்னா 11 மணிக்கு பேக் பண்ணிடுவோம் சார். 11 மணிக்கு பேக் பண்ணால் 2 ஹவரில் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவோம். மறுநாள் இல்லாட்டி அதுக்கடுத்த மறுநாள் கஸ்டமர் கையில் வந்து கிடைக்கும் சார். சூப்பர். இங்கேருந்து எப்படி ட்ரெயினா பஸ்ஸா என்ன ஃபெசிலிட்டி வேணாலும்? இங்கே வந்து எல்லா ஊர்களுக்குமே லாரி வசதி, புக்கிங் வசதி இருக்குது சார். என்னன்னு நாங்கள் லாரி செட்டில் போய் சரக்கு போய் போட்டுருவோம். ஆனால் எல்லாமே வந்து 2 பே தான் சார். பார்சல் எல்லாமே 2 பே தான். பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். சூப்பர். ஸோ ஆர்டர் பண்ணோன்னா உங்களோட என்ன நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம் சார்? எங்களுடைய கடையோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9363255818. இது வந்து எங்கள் கடையோட நம்பரு. கஸ்டமர் சர்வீஸ் நம்பரும் கூட இந்த நம்பர் தான். ஓகே. இப்போ இந்த கடையோட அட்ரஸும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா சார்? இந்த கடை வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் சார். பேக் சைடு வெம்பக்கோட்டை டேனிங். ஓகே. பிரபாகரன் ஹாஸ்பிட்டல் அருகில். ஓகே. பக்கத்தில் ஆர்எஸ்ஆர் ஸ்கூல் அருகில். ஆர்எஸ்ஆர் ஸ்கூல் அருகில். ஆர்எஸ்ஆர் ஸ்கூல் அருகில். ஓகே. இது வந்து தாயில்பட்டி போகிற பாதை சார்.
தாய்பட்டி சிவகாசிலேருந்து தாயில் வெம்பக்கோட்டை தாய்பட்டி போகிற பாதை சார். சூப்பர். இது கடை பேர் அப்புறம் உங்கள் பேரும் சொல்லிடுங்க சார். எங்கள் கடை பேர் வந்து ஜீவா ஏஜென்சி சார். என்னுடைய பேர் வந்து ராமு. நான் வந்து நார்த் ஏஜென்ட் சார். ஓ ஓகே. நார்த் ஏஜென்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்ட்டிகளுக்கு வந்து ஹோல்சேலாக ஏற்றுவோம், வருஷம் பூரா ஏற்றுவோம் சார். கடைசி 1 மந்த் மட்டும் எங்களுக்கு இந்த ரீட்டைல் அண்டு தமிழ்நாடோட ஹோல்சேல் வந்து உண்டு. சூப்பர் சார். ஓகே. இப்போ இதே மாதிரி நீங்கள் இப்போ ஏதாவது சென்னையில் ஏதாவது வச்சுருக்கீங்களா அவுட்லெட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்? எங்களுக்கு சிவகாசியில் மட்டும்தான் இருக்குது சார். வெளியூரில் கிளைகள் எங்களுக்கு கிடையாது. ஓகே, சிவகாசி மட்டும்தான். ஆமாம் சார். ஓகே அங்கிள், தேங்க்யூ ஸோ மச், ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு இப்போ உங்கள் ஃபேக்ட்ரியும் எனக்கு கொஞ்சம் காமிச்சிருங்க. ஃபேக்ட்ரி நம்ம போய் பார்ப்போம். சரிங்க சார், சரிங்க சார், காமிக்கிறோம். ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ. ஸோ இப்போது நம்ம இங்கே பார்க்குறது தான் இது ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு இடம். அந்த மாதிரி இங்கேயும் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு இடமும் இப்போ இங்கேயும் தெரியும், ஒரு சின்ன ரூம் மாதிரி அங்கேயும் இருக்கும். இந்த மாதிரி சுற்றி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே. ஸோ ஒரு இடத்துலையும் வந்து ஒரு வெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்தையும் நான் கொண்டு போய் உங்களுக்கு காட்ட போகிறேன். அண்ட் இதில் ராக்கெட்டு, லக்ஷ்மி வெடி, கார்ட்டூனு, அப்புறம் இந்த சில இன்னும் நிறைய வெடி வெரைட்டிகள் வந்து நிறைய வந்து இவங்க இங்கே ஒரு ரூம்லேயும் ஒரு வெரைட்டி. ஸோ ஒன்றா நான் கொண்டு போய் காட்டுறேன். அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெப்புக்கும் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. ஒருத்தங்க ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். காட்டும் போதே உங்களுக்கு புரியும் எல்லாமே. வாங்க போய் பார்ப்போம். இது ஒவ்வொரு பீஸாக பழகுது, காஞ்ச ஒன்று உடச்சி எடுத்துருவாங்க. ஓ சரி. அந்த கார்ட்டூன்ஸ் கார்ட்டூன் திருப்பி பார்க்கலாம்ல? காஞ்சி தானே இருக்குது? காஞ்சி. அதோ சின்னதாக இருக்குது. ஆமாம், ஒவ்வொரு பீஸாக உடச்சி விட்டு காய வச்சு இந்த இருக்கு வருங்க. இதுதான் அதோடைய பீஸ். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துடும் காஞ்சதுக்கப்புறம். சூப்பர். அந்த உடனே நம்ம என்னென்ன தேவை இருக்கோ அதை வரி ஒட்டி வெளியே காய போட்டு அந்த. ஸோ இவங்க தான் பண்ணுறாங்க. வை ஆல்ரெடி இதுக்குள்ளே மருந்து வச்சுருப்பீங்க? மருந்து ஃபினிஷிங் பண்ணிடுறாங்க. ஃபினிஷிங் பண்ணி அதை இது பண்ணி குத்தி தமர் போட்டாச்சு. ஓகே. தமர் போட்டு காஞ்சிடுச்சு. காஞ்ச உடனே அது உழைச்சி இது ஒரு நாள் காயும். ஓ, அது காஞ்சதுக்கப்புறம் தான் இது பண்ணுவீங்க? ஓ, வச்சு இது ஒரு நாள் காயும் திரி வச்சது, இல்லைன்னா உதிர்ந்துடும். ஆமாம். இது மருந்து என்ன, ஏதாவது பசை ஏதாவது மிக்ஸா? அதுக்கு வந்து டெஸ்டன் மாவுன்னு ஒன்று இருக்கும். ஓ, சேர்ந்து அந்த கழிச்சு வச்சு உப்பு கெமிக்கல் ஒரு 4-5 சேரும். ஓ, அப்போ தான் ஒட்டும். ஓ, தீ கொடுக்கும். ஓ, அந்த கொஞ்சம் அதிகமாக உள்ளே போடுறது. ஓ, சூப்பர். இவர் வந்து அது ஃபினிஷிங் ஆனது எண்ணி போடுறாரு. ஓ, சரி. ஒன்று இருக்குது ஆங்கிரி பேர்டு. இந்த பையில் இந்த பேப்பர் பைய. ஓ, இந்த மாதிரி கவரில், ஒரு கவரில் எத்தனை பீஸு? 100. ஓ, இது பாம்பா? பாம்பு. அது வந்து இந்த கார்ட்டூன். இந்த கார்ட்டூன் அது 100. ஒன்றுலேயே 100. சூப்பர். சரிங்களா, தேங்க்ஸ். சரி. ஒரு வெடி மட்டும் காட்டுங்க. அப்படி போட்டுருவா. இது எல்லாமே லக்ஷ்மி வெடி இங்கே இருக்குது. இது முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் காய வைப்பீங்க? ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம். அரை மணி நேரம் 1 மணி நேரம். பாக்கெட்டுக்கு. ஓ,
பேக்கிங்கா? அதே சாமியெல்லாம் தூக்கி போடு. போடுங்க போடுங்க, ஒரு 2 போடுங்க. அதுக்கப்புறம் இதை காட்டுங்க. சரி, லாஸ்ட் பேக்கிங்க்கு வர்றது இது. ஆமாம், லாஸ்ட்டு. அது அப்படி மேலே மேலே வைக்கணும். வரிசையா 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 வைங்க. ஒரு பாக்ஸில் 10 பீஸா? 10 பீஸு. அதை இருங்க, மூடாதீங்க. ஓகே ஓகே, தேங்க்ஸ். ஒரு ஊற்றி பேச வைக்காம பாக்ஸ் பண்ணிடுவாங்க. பாக்ஸ் இவங்க அடைக்கிறாங்க, அடைச்சி செலவு அடுக்கிறது அவங்க அடுப்பாங்க. வந்து செலவு ஒரு பாக்ஸில் எத்தனை பீஸு? 10 பீஸ். 10 பீஸு. டைப் ரேட்டிங் மாதிரி போடுறாரு. அதுக்கு அந்தக்குள்ளே அதுக்கு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? ஓ, இது கோன் மட்டும்? கோன் மட்டும். ஓ, அதில் மருந்தெல்லாம் ஆல்ரெடி ஃபில் ஆகிடுச்சு? எல்லாமே ஃபுல்லாகிடும். ஓ, இதுக்கு நல்லா காயப்போட்டு திரி வச்சு ஓ ஃபினிஷிங் வந்துருக்கு. இது பிறகு தான் அவங்க ஒட்டினாங்க பார்த்தீங்களா? ஓ, திரியெல்லாம் இதை வச்சுருக்கேன். ஆமாம், சரி, சூப்பர். ஒன்று காட்டுங்க. ஒட்டிட்டு ஓ, சரி, தேங்க்ஸ். ஓ, அவங்க அந்த திரி பீஸ் எடுக்கிறாங்களோ ஒன்றுன்னா? ஆமாம் பீஸு ஒன்றுனா வைங்கம்மா. இது வச்சு ஒன்று கொடுங்க அவர்கிட்ட. ஒன்று கொடுக்கணும். ஒன்று திரி வச்சு கொடுங்க. எல்லாமே ராக்கெட் இது? ராக்கெட். ஓகே, தேங்க்ஸ்.
திரி வச்சதுக்கப்புறம் காய வைப்பீங்க. திரி வச்சு காய வைப்பீங்களா? இந்த காய் இல்லை. ஆமாம் ஆமாம். இது அப்படியே பிறகு குள்ளா வைக்க போகும். ஓ குள்ளா வச்சு தான் பிடிச்சிங்க ஒட்டு அந்த குச்சி வச்சு ஒட்டுனாங்க. ஆமாம் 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 ஆமாம். அவன் ஒட்டி காய்ஞ்ச உடனே இங்கே அடைப்பு. ஓ ஓகே. அதுக்கப்புறமும் காய வைப்பீங்க? ஆமாம், காய வச்சா தான். எவ்வளோ ஒரு நாளாக எல்லாமே? நாளாக. இவங்களும் அந்த ஃபுல் ஃபினிஷிங் எல்லாம் ஓட்டுறாங்க. அந்த கோன் வந்ததுக்கப்புறம் இந்த கோன் வந்துச்சுல. ஆமாம். அவங்க அந்த குச்சி வச்சு. ஓ ஓகே. இந்த ஃபஸ்ட் ஒரு லேடி வச்சுருந்தாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் இவங்க 4 பேர் ஒரே ரூமில். ஓகே சூப்பர். சன் டிவியில் பேசுனேன், யாரும் பார்த்தீங்களா?